Hello friends, welcome to TTKR Vlogs. நம்ம பார்க்க போகிறது ஆரோக்கியமான சுவையான ராகி அடை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். 3 to 4 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி உரித்து அதை தட்டி நல்லா வச்சுக்கணும். ஸோ வெங்காயம் பூண்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதுக்கடுத்து வரமிளகா ஒரு 6லேருந்து 7. இந்த வரமிளகாவை காம்பெல்லாம் கிள்ளிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுக்கோங்க. ஸோ நான் சொல்கிற குவான்டிட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 8 அடை வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ வேணும், அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியை கூடவோ குறையவோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எப்பயுமே சால்ட்டை விட கல்லுப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி தண்ணி எடுத்து கல்லுப்பு அதில் போட்டு கொஞ்சம் நேரம் அதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ வானலில் எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா அது கோல்டன் ஃப்ரை வர வரைக்கும் நல்லா பண்ணுங்கள். இப்போ நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வரமிளகாவை போட போகிறோம். ஸோ வரமிளகா போட்டு ஒரு 2-3 செகண்ட்லேயே நம்ம என்ன பண்ணலாம்னா ஆனியன் பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதுக்குள்ளே போட்டுடுங்க. ஸோ எப்பயுமே நீங்கள் எந்த ஃபுட்டு செஞ்சாலுமே இந்த ஆனியன் வித் கார்லிக்கோடைய அந்த அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடைய ஸ்மெல்லே இட் இஸ் வெரி குட். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும் எண்ணெயில். இப்போ நம்மளே இந்த ராகி அடையை வீக்லி ஒன்ஸ் செஞ்சோன்னா உங்களுக்கு வேலையும் மிச்சமாகும். லைக் ஒரு அடையே ரொம்ப ஸ்டொமக் ஃபுல்லாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. லைக் நம்மளுக்கும் இட் இஸ் வெரி ஈஸி டு டூ. இதோட நம்ம முருங்கைக்கீரையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இட் இஸ் வெரி வெரி ஹெல்தி ஃபுட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு ஆனியன் ஃப்ரை ஆனால் போதும் நமக்கு. இப்போ முருங்கைக்கீரை போட்டுடலாம். ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா அதுவே போதும் நமக்கு. ஸோ முருங்கைக்கீரை போட்டு ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது. அதனால் சும்மா ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி இப்போ பாருங்கள், நம்ம போட்ட முருங்கைக்கீரை எப்படி இருந்தது, ஒரு 2-3 செகண்ட்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ண உடனே எப்படி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருந்தாலே போதும். என்ன ஒரு ஆடர் அட்வான்டேஜ்னால் முருங்கைக்கீரை நீங்கள் இப்போ குழந்தைங்களுக்கு தரணுன்னா நீங்கள் அதை பொரியலாவோ இல்லை சாம்பார்லேயோ நீங்கள் என்ன மாதிரி பண்ணாலும் அதுங்க சாப்பிடாது. இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டோன்னா இதை அவங்களால செப்பரேட்டே பண்ண முடியாது. ஸோ ஆஃபீஸில் அவங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவு எடுத்தாச்சு. இது ஒரு 8 அடை வர மாதிரி மாவு. ஸோ இப்போ நம்ம கலந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சது எல்லாத்தையுமே எடுத்து அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரைலாம் கடாயில் கொஞ்சம் இருக்கும். நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ராகி அடை பார்த்திங்கன்னா இட் இஸ் நாட் ஒன்லி லைக் ராகி, இதில் முருங்கைக்கீரை, வேர்க்கடலை, ஸோ எல்லாமே பயங்கர ஹெல்த்தியாக நம்ம சேர்க்க போகிறோம் இதில். ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா இந்த கடையை கொஞ்சம் நல்லா கழுவிட்டு நம்ம வேர்க்கடலை இந்த மாதிரி ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கிரவுண்ட்நட் ஆட் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு நம்ம திருப்பி அதில் சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு அது ஃப்ரை ஆனால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். வேர்க்கடலை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தோல் நல்லா உரிச்சிட்டு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க அந்த இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணணும். இதில் ஆல்ரெடி நம்ம கல்லுப்பை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து கல்லுப்பை போடக்கூடாது. நம்ம வெறும் தண்ணியை மட்டும்தான் இதில் ஆட் பண்ணணும். எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் அதில் தண்ணி ஊற்றி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணுங்கள், தோசைக்கல் வச்சு அதை ஸ்டவ் ஆன் பண்ணிட்டிங்கன்னா அது பாட்டு கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு இருக்கும். நம்ம அதுக்குள்ளே இந்த மிக்ஸிங்கை நம்ம பண்ணிடலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்க, இப்போ பாருங்கள் இதில் கொஞ்சம் தண்ணி நிறைய ஆகிடுச்சு, கவலைப்படாதீங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம போட்டு திருப்பி அதை மிக்ஸ் பண்ணோன்னா கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும். இப்போ பாருங்கள் நல்லா ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒட்டாமல் இந்த அளவுக்கு இந்த பதம் இருந்தால் போதும் நம்மளுக்கு.
இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவு எடுத்து உருட்டும் போது இந்த மாதிரி வரணும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்து நம்ம கல்லில் தட்டிக்கலாம். ஸோ தண்ணி எடுத்து நம்ம அதை அமுக்கி விட்டோன்னா நம்மளுக்கு நல்லா சுவையான ஆரோக்கியமான அடை ரெடி ஆக போகுது இப்போ கொஞ்ச நேரத்தில். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை ப்ரெஸ் பண்ணும்போதும் தண்ணி எடுத்து நல்லா கையில் தொட்டுக்கிட்டு நம்ம அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஸ்பீடில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தட்ட முடியாது. மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் நார்மல் சைஸில் இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறம் நல்லா சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் விட்டு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டோன்னா ஆரோக்கியமான ராகி அடை ரெடி. ஸோ இந்த மாதிரி தட்டை கொஞ்சம் பயமாக இருக்குது, நம்ம ஹீட்டை தாங்க மாட்டோம் அப்படின்றவங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி துணி எடுத்துக்கோங்க. துணியில் தட்டிக்கோங்க. அங்கே நம்ம டேரெக்டாக இது தோசைக்கல்லில் தட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி துணி எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் எடுத்து பார்த்துக்கோங்க அது தனியாக வருதா. நீங்கள் துணியை ஈரம் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படியே ஒரு துணி எடுத்து இந்த எவ்வளோ உங்களுக்கு என்ன சைஸில் பெருசாக வேணுமோ சின்னதாக வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் தட்டிட்டு அதை நீங்கள் எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் போட்டுடலாம். ஸோ சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுவுமே வந்து ஒட்டாது உங்களுக்கு துணியில். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே இந்த மாதிரி தட்டும்போது இந்த வேர்க்கடலை அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை எல்லாமே கோஸ் வெல் வித் ராகி மாவோட போதான்ற மாதிரி நல்லா கைக்கு மேலே வராத மாதிரி நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தண்ணி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த அடையை நம்ம பாதி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஃப்ளிப் ஓவர் பண்ண போகிறோம். ஓகே, இது பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சு சொல்லிட்டு இந்த பக்கமும் கொஞ்சம் எண்ணெய் விற்றுக்கோங்க. சுவையான ஆரோக்கியமான ராகி அடை ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி ராகி அடை எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த துணியில் இருக்கிறத எடுத்து நம்ம போடுங்க. அப்புறம் திருப்பியும் நம்ம சுற்றியும் ஒரு ஸ்பூன் ஆஃப் ஆயில் விடணும். ஸோ திருப்பி போடும்போது திருப்பி இன்னும் ஒரு ஸ்பூன் ஆஃப் ஆயில் விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீக்லி ஒன்ஸ் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுங்க. ஸோ குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ எல்லாருமே வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஆரோக்கியமான ராகி அடை ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.